ஹலோ, வணக்கம். மகாத்மா காந்தியின் சத்திய சோதனையில இன்னைக்கு 5வது பார்ட்ல 39வது சாப்டர் கேட்கலாம். இதோட டைட்டில் கதரின் பிறப்பு. 1908ல நான் எழுதின இந்திய சுயராஜ்யம் அப்படிங்கிற நூல்ல இந்தியால வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வறுமையை போக்குவதற்கு சரியான மருந்து கைத்தறி அல்லது கைராட்டினம் தான் அப்படின்னு நான் எழுதினேன். அந்த சமயம் வரையில கைத்தறியையோ இல்ல ராட்டினத்தையோ நான் பார்த்திருந்ததா எனக்கு ஞாபகம் இல்ல. இந்திய மக்களை வாட்டி வரக்கூடிய வறுமையை போக்குவதற்கு உதவியா இருக்கக்கூடிய எந்த காரியமும் அதே சமயத்துல சுயராஜ்யம் ஏற்படும்படியும் செய்யும் அப்படிங்கிற கருத்தை வச்சுக்கிட்டு தான் அந்த புத்தகத்துல நான் இப்படி எழுதியிருந்தேன். தென்னாப்பிரிக்கால இருந்து 1915ல நான் இந்தியாவுக்கு திரும்பின அப்புறம் கூட கைராட்டினத்தை நான் நேரடியா பார்த்ததில்ல. சபர்மதியில சத்தியாகிரக ஆசிரமத்தை ஆரம்பிச்சப்போ அங்க சில கைத்தறிகளை வச்சோம். ஆனா அதை அமைச்ச உடனேயே ஒரு பெரிய கஷ்டமும் எங்களுக்கு ஏற்பட்டது. ஆசிரமத்திலிருந்து நாங்க எல்லாருமே உத்தியோகம், வியாபாரம் இதுல தான் ஈடுபட்டு இருந்தோமே தவிர எங்கள்ல யாருக்கும் கைத்தொழில் தெரியாது. தறிகள்ல நாங்க வேலை செய்யறதுக்கு முன்னால நெசவு வேலையை பத்தி எங்களுக்கு யாருமே சொல்லி தரல. ஆனா திகச்சு போய் எடுத்த காரியத்தை அப்படியே விட்டு விடுறவர் இல்ல மகன்லால் காந்தி. இயந்திர விஷயங்கள்ல இயற்கையாகவே அவருக்கு ஆற்றல் இருந்ததால சீக்கிரத்திலேயே அந்த கலையில அவர் முற்றிலும் தேர்ச்சி பெற்றுட்டார். ஒருவர் பின் ஒருவரா கைத்தறியில நெய்பவர்கள் பலரை ஆசிரமத்துல புதுசா நாங்க பழக்கி விட்டோம். எங்க கையால நாங்களே நெய்து கொண்ட துணிகளை தான் நாங்க உடுத்தணும் அப்படிங்கிறதே நாங்க எடுத்துக்கிட்ட லட்சியம். மில் துணிய போட்டுக்கிறத நாங்க உடனே விட்டுட்டோம். இந்தியால தயாரான நூலை கொண்டு கையினால செய்த துணிகளை மாத்திரமே அணிவது அப்படின்னு ஆசிரமத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே தீர்மானம் செஞ்சுக்கிட்டோம். இந்த பழக்கத்தை மேற்கொண்டதால எங்களுக்கு எவ்வளவோ அனுபவங்கள் ஏற்பட்டது. நெசவாளர்களோட வாழ்க்கை நிலையையும் எந்த அளவுக்கு அவங்க உற்பத்தி செய்றாங்க அப்படிங்கிறதையும் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். தங்களுக்கு வேண்டிய நூல் கிடைக்கிறதுல அவங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், எப்படி அவங்க பலவிதமான மோசடிகளுக்கு இரையாறாங்க அப்படிங்கிறதும், கடைசியா அவங்களுக்கு சதா வளர்ந்து கொண்டே போகக்கூடிய கடன் நிலைமை இத பத்தியும் அவங்களோட நேரடியான தொடர்பு கொண்டதன் மூலமா எங்களால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. எங்களுடைய தேவைக்கு போதுமான துணி முழுவதையும் உடனே நாங்களே தயாரிச்சு கொண்டு விடக்கூடிய நிலையில அப்ப நாங்க இல்ல. அதனால கைத்தறி நெசவாளர்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு தேவையான துணிகளை வாங்கி கொள்றதே நாங்க அடுத்தபடியா செய்ய முடிஞ்ச காரியமா இருந்தது. இந்திய மில் நூலை கொண்டு கைத்தறியில தயாரான துணிகள் ஜவுளி வியாபாரிகள் கிட்ட இருந்தோ கைத்தறிக்காரர்கள் கிட்ட இருந்தோ கிடைக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயமா இல்ல. இந்திய மில்கள் நயமான உயர்ந்தரக நூல்களை தயாரிக்காததால உயர்ந்தரக துணிகளை எல்லாம் வெளிநாட்டு நூலை கொண்டே நெய்து வந்தாங்க. இன்னைக்கு கூட உயர்ந்தரக நூலை இந்திய ஆலைகள் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தயாரிக்குது. மிக உயர்ந்த ரக நூலை அவங்க தயாரிக்கிறதே இல்ல. எங்களுக்காக சுதேசி நூலை நெய்வதற்கு ஒப்புக்கொள்ளக்கூடிய நெசவாளரை அதிக சிரமத்தின் பேர்லயே நாங்க தேடி கண்டுபிடிக்க முடிஞ்சது. அவங்க நெய்யக்கூடிய துணி முழுசையும் ஆசிரமம் வாங்கிக்கும் அப்படிங்கிற நிபந்தனையின் பேர்லயே அவங்க இதுக்கு ஒப்புக்கொண்டாங்க. இப்படியா நம்ம ஆலைகள்ல தயாரிக்கக்கூடிய நூலை கொண்டு நெய்த துணிகளை மாத்திரமே நாங்க உடுத்துறது அப்படிங்கறத தீர்மானிச்சு நண்பர்கள் மத்தியில இதை நாங்க பிரச்சாரம் செய்ததன் மூலமா இந்திய நூல் ஆலைகளுக்காக வலிய வேலை செய்யக்கூடிய ஏஜென்ட்டுகளா நாங்க மாறினோம். இதனால எங்களுக்கு ஆலைகளோட தொடர்பு ஏற்பட்டது. அதன் காரணமா அவங்களுடைய நிர்வாகத்தை பத்தின சில விஷயங்களையும் அவங்களுக்கு இருந்த கஷ்டங்களையும் எங்களால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. தாங்க நூற்கக்கூடிய நூலை கொண்டு தாங்களே நெய்து விடணும் அப்படிங்கிற நோக்கம் ஆலைகளுக்கு இருந்ததை எங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. கைத்தறி நெசவாளர்களிடம் அவர்களுக்கு இருந்த ஒத்துழைப்பு விரும்பி அளிக்கக்கூடிய ஒத்துழைப்பல்ல அப்படிங்கிறதையும், தவிர்க்க முடியாத நிலையில தற்காலிகமா கொடுக்கப்படுற ஒரு ஒத்துழைப்பு தான் அப்படிங்கிறதையும் நாங்க கண்டுகிட்டோம். இந்த நிலையில எங்களுக்கு வேண்டிய நூலை நாங்களே நூற்றுக்கணும் அப்படிங்கிறதுல அதிக ஆர்வம் கொண்டோம். இத நாங்க செய்யாம போனா ஆலைகளை நம்பி இருக்கிறது அப்படிங்கிற சூழல் இருந்துட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவா தெரிஞ்சது. நூல் நூற்கக்கூடிய இந்திய ஆலைகளோட தரகர்களா தொடர்ந்து இப்படி இருந்துட்டு வர்றதால நாட்டிற்கு எந்த சேவையும் செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் நாங்க உணர்ந்தோன்னு காந்தி இதுல குறிப்பிடுறாரு. நாங்க சமாளிச்சாக வேண்டியிருந்த கஷ்டங்களுக்கு முடிவே இல்ல. எப்படி நூற்பது அப்படிங்கிறத நாங்க கற்றுக்கொள்வதற்கு கைராட்டினமோ நூற்பவரோ கிடைக்கவே இல்ல. ஆசிரமத்துல நெய்வதற்கான நூலை கண்டுகளாக்குவதற்கு ஒரு வகை ராட்டினத்தை நாங்க உபயோகிச்சுட்டு வந்தோம். ஆனா இதையே நூற்கக்கூடிய ராட்டையாவும் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற விஷயமே எங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் காளிதாஸ் ஜவேரி அப்படிங்கிற ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சாரு. நூற்பது எப்படி அப்படிங்கிறத அந்த பெண் எங்களுக்கு காட்டுவார் அப்படின்னு சொன்னாரு. உடனே ஆசிரமவாசி ஒருத்தரை அந்த பெண் கிட்ட நாங்க அனுப்பினோம். அந்த ஆசிரமவாசி புதிய விஷயங்களை ரொம்ப சீக்கிரமா கத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அப்படின்னு பெயர் பெற்றவர். ஆனா அவருமே இந்த கலையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்காமையே திரும்பி வந்துட்டார் அப்படின்னு காந்தி இங்க டிசப்பாயின்மெண்டோட குறிப்பிடுறாரு. இப்படியா காலம் போயிட்டே இருந்தது. நாளாக நானும் பொறுமை இழந்துட்டே வந்தேன். கையினால நூற்பதை பத்தி ஏதாவது தகவலை அறிஞ்சிருக்க கூடியவர்களா ஆசிரமத்துக்கு வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாத்தையும் இதை பத்தி நான் விசாரிச்சுட்டே வந்தேன். இந்த கலை பெண்கள் கிட்ட மாத்திரமே இருந்துட்டு வந்தது. இன்னைக்கு அநேகமா அது அழிஞ்சும் போயிடுச்சு. ஒருத்தருக்கும் தெரியாம மூளை முடுக்குகள்ல நூற்பவர்கள் யாராவது ஒரு சிலர் இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அப்படிப்பட்டவங்க இன்னார் அப்படிங்கிறத பெண்கள் மாத்திரமே தெரிஞ்சு வச்சிருக்க முடியும் அப்படின்னு நான் உறுதியா நம்பினேன்னு காந்தி இங்க சொல்றாரு.
புரோச் கல்வி மகாநாட்டுல தலைமை வகிப்பதற்காக 1917 என்னுடைய குஜராத்தி நண்பர்கள் என்ன அங்க அழைச்சிட்டு போனாங்க. அங்கதான் கங்காபென் மஜும்தார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பெண்மணியை நான் கண்டுபிடிச்சேன். அவர் எல்லையற்ற ஊக்கமும் முயற்சியும் உள்ள ஒரு பெண்மணி. படிப்பு அப்படின்னு பார்த்தா அவர் அதிகம் படிச்சவர் கிடையாது. ஆனா தீரத்திலும் பொது அறிவிலும் நம்மளோட படிச்ச பெண்களை விட அவர் இன்னும் மிஞ்சிதான் இருந்தார். தீண்டாமை கொடுமையை அவர் முன்னாலேயே விட்டு ஒழிச்சிருந்தார். ஒடுக்கப்பட்ட மக்கள் கிட்ட அவர் தாராளமா பழகி அவங்களுக்கு சேவையும் செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு சொந்தத்துல சொத்து இருந்தது. அவருடைய தேவைகளோ ரொம்ப ரொம்ப சொற்பம். நல்ல திடகாத்திரமான உடல் உள்ளவரா இருந்ததால எங்கும் துணை இல்லாம அவராவே போயிட்டு வருவாரு. சர்வ சாதாரணமா குதிரை சவாரி செய்வார். கோத்ரா மகாநாட்டுல அவரை பத்தி நான் இன்னும் நெருக்கமா தெரிஞ்சுக்கிட்டேன். ராட்டினம் கிடைக்காம எனக்கு ஏற்பட்டிருந்த அந்த துயரை அவர்கிட்ட நான் விவரிச்சு சொல்லிட்டு இருந்தேன். ஊக்கத்தோட விடாம தேடி ஒரு ராட்டினத்தை கண்டுபிடிச்சு தருவதா வாக்கு கொடுத்து என்னோட மனதில் இருந்த பலுவை அந்த பெண்மணி குறைத்தார் அப்படின்னு காந்தி இங்க குறிப்பிடுறாரு. இதோட இந்த சாப்டர் நிறைவடையுது. அடுத்த சாப்டர்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து கேளுங்க. இது கைலாஷ் டாக்ஸ், ஒரு உரையாடல். தேங்க்யூ.